Good morning everyone. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இம்பாக்ட் ஆஃப் த நேச்சர் ஆஃப் சைல்ட் டெவலப்மெண்ட். சைல்ட் டெவலப்மெண்ட்னா என்னென்னு ஒரு டாபிக் பார்த்துடலாம். சைல்ட் டெவலப்மெண்ட்னா என்னென்னு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், இப்போ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சைல்ட் டெவலப்மெண்ட் இஸ் அ ப்ராசஸ் ஆஃப் க்ரோத் அண்ட் மெச்சுரேஷன் இன் அ சைல்ட் ஃபிசிக்கல், காக்னேட்டிவ், எமோஷனல், சோஷியல் அண்ட் மாரல் அஸ்பெக்ட்ஸ். சைல்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ப்ராசஸ் ஆஃப் க்ரோத், ஒரு குழந்தையோட வளர்ச்சி, ஃபிசிக்கலாகவும் சரி, காக்னேட்டிவாகவும் சரி, எமோஷ்னலாகவும் சரி, சோஷியலாகவும் சரி, அதே மாதிரி மாரல் அஸ்பெக்ட்ஸ்லையும் ஒரு குழந்தை எப்படி வளருது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் சைல்ட் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. Since its nature is continuous, sequential, holistic and influenced by heredity and environment, it has deep impact on child's overall life. இந்த சைல்டு டெவலப்மெண்ட் நேச்சர் எப்படி இருக்குன்னா கண்டினியூஸ் ப்ராசஸாக இருக்கும். அதாவது நம்மளோட அன்டில் டெத் வரைக்குமே அது வந்து கண்டினியூஸ் ப்ராசஸாக இருக்கும் அண்ட் சீக்வென்ஷியலாக இருக்கும், ஹாலிஸ்டிக் ப்ராசஸாகவே இருக்கும். சில சைல்டு டெவலப்மெண்ட் வந்து நம்ம ஹெரிடிட்டி பேஸ்டாகவும் இருக்கும். அப்படியே இருந்தாலும் இதில் நிறைய இம்பேக்ட்ஸ் இருக்குது. இந்த இம்பேக்ட்ஸில் பார்த்தோன்னா ஒரு 10 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஹாலிஸ்டிக் டெவலப்மெண்ட். ஹாலிஸ்டிக் டெவலப்மெண்ட் அப்படின்னா முழுமையான வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். த நேச்சர் ஆஃப் த டெவலப்மெண்ட் இஸ் மல்டி டைமென்ஷனல், மீனிங் இட் அஃபெக்ட்ஸ் ஆல் ஏரியாஸ் ஆஃப் த சைல்ட் லைஃப். growth இஸ் ஒன் டொமைன், இன்ஃப்ளூயன்ஸ் அதர் டொமைன்ஸ். த நேச்சர் ஆஃப் த சைல்டு டெவலப்மெண்ட் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும், மல்டி டைமென்ஷனலாக இருக்கும். ஒரு வளர்ச்சி மட்டும் பேஸ் பண்ணி இருக்காது, எல்லா வளர்ச்சியும் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்படி இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா ஒரு இடத்துல பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது அடுத்த இடத்துக்கும் அது வந்து அதோட ரிஃப்ளெக்ஷன் காட்டும். இதோட தாக்கம் இம்பாக்ட் என்னன்னு பார்க்கலாம். ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட் அப்படின்னா ஒரு ஹெல்த்தி பாடி அப்படிங்கிற ஒரு ஹெல்த்தியாக ஒரு பாடி இருக்கும் போது அது பிரெயின்லாம் நல்லா க்ரோத் ஆகும். இது வந்து காக்னேட்டிக் லேர்னிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எமோஷனல் டெவலப்மெண்ட். எமோஷ்னலாக ஒரு குழந்தை நல்லா செக்யூர்டாக ஃபீல் பண்ணுச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு சோஷியல் கான்ஃபிடென்ஸ்ன்றது நல்லாவே டெவலப் ஆகும். நெக்ஸ்ட்டு சோஷியல் இன்ட்ராக்ஷன் இம்ப்ரூவ்ஸ் கம்யூனிகேஷன் அண்ட் மாரல் வேல்யூஸ். ஒரு குழந்தை எல்லாருக்கூடையும் நல்லா இன்ட்ராக்ட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் சரி, மாரல் வேல்யூஸும் சரி இன்க்ரீஸ் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு a child who is physically healthy and emotionally secure perform better in schools. எந்த ஒரு குழந்தை வந்து உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி ரொம்ப செக்யூர்டாக இருக்கோ அந்த குழந்தை வந்து ஸ்கூலில் வந்து நல்ல பெட்டராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ப்ரெடிக்டபிலிட்டி அண்ட் சீக்வென்ஷியல் நேச்சர் அப்படின்னா என்னென்னா டெவலப்மெண்ட் ஃபாலோஸ் a fixed sequence. crawl, stand, walk, run, babbling, words, sentence. இந்த டெவலப்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஃபிக்ஸ்டான சீக்வன்ஸில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த குழந்தை தவழ்ந்து போகும், அதுக்கப்புறம் எந்திரிச்சு நிற்கும், அதுக்கப்புறம் நடக்கும், அதுக்கப்புறம் ஓடும். இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அந்த பேட்டர்ன் மாறாது. இந்த ப்ரெடிக்டபிள் பேட்டர்ன் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா அந்த குழந்தையோட வளர்ச்சியை நம்ம மானிட்டர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இதோட இம்பாக்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் கேன் மானிட்டர் டிலேஸ். Early detection of development disorder like autism, dyslexia becomes possible. இதோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டீச்சர்ஸும் சரி, பேரண்ட்ஸும் சரி அந்த குழந்தையோட மூமெண்ட்ஸ் ஏதாவது டிலே ஆச்சு அப்படின்னா அந்த ஈஸியாக மானிட்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு இயர்லி டிடெக்ஷன், ஏதாவது லைக் ஆட்டிசம், டிஸ்லெக்ஸியா அந்த மாதிரியான டிசீஸை சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், if a children does not start speaking by age 3, it signals the need for intervention. அப்படின்னா ஒரு குழந்தை வந்து 3 வயசு வரைக்குமே பேசலை அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இண்டிவிஜுவல் டிஃப்ரென்சஸ். தனித்துவமான ஒரு குழந்தையும் தனித்துவமானது. த நேச்சர் ஆஃப் த சைல்டு டெவலப்மெண்ட் ஹைலைட்ஸ் தட் ஈச் சைல்டு இஸ் யூனிக். இந்த நேச்சர் ஆஃப் த சைல்டு டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சைல்டுமே வந்து யூனிக்கான பர்சன் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணுற வகையில் தான் இருக்கும். க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் மே பி ஃபாஸ்டர் இன் சம் ஏரியாஸ் அண்ட் ஸ்லோவர் இன் அதர்ஸ். சில இடங்களில் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக போகும், சில இடங்களில் வந்து ஸ்லோவாக இருக்கும். இதோட இம்பாக்ட்ஸ் என்னென்னா அவாய்ட் அன்ஹெல்த்தி கம்பேரிசன்ஸ் பிட்வீன் சில்ட்ரன்ஸ். அன்ஹெல்த்தியான கம்பேரிசன்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக வந்து பர்சனலைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு குழந்தைய வந்து கவனிக்கிறதுக்கும் அதோட தனித்துவமாக எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு குழந்தை வந்து ஸ்போர்ட்ஸில் நல்லா வந்து விளையாடும், இன்னொரு குழந்தை வந்து சயின்ஸில் வந்து நல்ல ஆக்டிவிட்டீஸ் நல்லா பண்ணுவாங்க. ஸோ ஒன் சைல்ட் மே எக்ஸல் இன் ஸ்போர்ட்ஸ் இயர்லி while another may show early intellectual ability. இதுதான் அதுக்கான எக்ஸாம்பிள். ஒரு குழந்தை வந்து சீக்கிரமாக வந்து விளையாடவும் போகும், அதை வச்சு ஏர்லி ஏஜஸ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த குழந்தைக்கு வந்து விளையாட்டில் ஆர்வம் இருக்குது அப்படின்னு. இன்னொரு குழந்தை வந்து சயின்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணும், இதை வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரோல் ஆஃப் ஹெரிடிட்டி அண்ட் என்விரான்மெண்ட். டெவலப்மெண்ட் depends on both biological process and
என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ். டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு அப்படின்னா பயாலஜிக்கலாக, அதாவது ஹெரிடிட்டி, மெச்சுரேஷன், அந்த மாதிரி உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரெண்டுத்துலையுமே வளர்கிறது தான் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க. இதோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, a child with genetic talent in music may reach full potential only with training. Poor nutrition or lack of stimulation can hinder physical and mental growth. ஒரு குழந்தையோட அம்மாவோ அப்பாவோ இப்போ வந்து நல்லா மியூசிக்கில் நல்லா ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து மியூசிக்கில் நல்லா ஆர்வமாக இருக்கும். எப்போ அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்ற போது. அதே மாதிரி ஒரு புவரான நியூட்ரிஷனாக இருக்கட்டும், ரொம்ப ஸ்டிமுலேஷனே இல்லாமல் ஒரு லேக் ஆஃப் ஸ்டிமுலேஷன் இருக்க குழந்தைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி க்ரோத் அவ்வளோவா இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, மால் நியூட்ரிஷன் சில்ட்ரன் ஆஃப்டன் ஷோ லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் இன் ஸ்கூல். அதாவது மால் நியூட்ரிஷன்ஸ், அதாவது நியூட்ரிஷன் கம்மியாக இருக்க சில்ட்ரன்ஸ் வந்து அவங்களோட லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் அந்த ஸ்கூலில் வந்து நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், கண்டினியூஸ் ப்ராசஸ். த நேச்சர் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது லைஃப் லாங் ப்ராசஸ். இட் பிகன்ஸ் அட் கன்செப்ஷன் அண்ட் கண்டினியூஸ் த்ரூ அவுட் த லைஃப். இது வந்து ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு லைஃப் லாங் ப்ராசஸ். இது வந்து ரொம்ப எப்பயுமே நமக்கு கண்டினியூஸாக இருக்கும் லைஃப் முழுக்கவே. இயர்லி எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளே அ கிரிட்டிக்கல் ரோல் இன் ஷேப்பிங் ஃபியூச்சர் பர்சனாலிட்டி. முன்னாடியே இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு ஃப்யூச்சர் பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணுறது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட இம்பாக்ட் என்ன அப்படின்னா, பாசிட்டிவ் இயர்லி எக்ஸ்பீரியன்சஸ், லவ், ப்ளே, ஸ்டிமுலேஷன் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு கான்ஃபிடன்ஸை பில்ட் பண்ணும். நெக்ஸ்ட், நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது நெக்லெக்ட் பண்ணுறது, அப்யூஸ் பண்ணுறது, இதெல்லாமே வந்து செல்ஃப் எஸ்டீமை வந்து லோ பண்ணும். அவங்களோட பிஹேவியரில் ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், சில்ட்ரன் நர்ச்சர்ட் இன் சப்போர்ட்டிவ் ஃபேமிலிஸ் யூஸ்வலி க்ரோ இன்டு எமோஷனலி பேலன்ஸ்ட் அடல்ட்ஸ். ஒரு குழந்தை வந்து அவங்களோட ஃபேமிலியில் ரொம்ப ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து அடல்ட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் அது வந்து அதோட லைஃப் வந்து பேலன்ஸ்டாக வாழ்கிறதுக்கு உதவி பண்ணும். நெக்ஸ்ட்டு, இன்டர்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஆஸ்பெக்ட்ஸ். டெவலப்மெண்ட் இன் ஒன் ஏரியா அஃபெக்ட்ஸ் அதர்ஸ். ஒரு ஏரியாவில் இருக்க டெவலப்மெண்ட் மற்ற ஏரியாவையுமே வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இம்பாக்ட் என்னென்னு பார்த்தோன்னா, ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் ஹெல்ப்ஸ் இன் ஸ்போர்ட்ஸ், பில்ட்ஸ் சோஷியல் ரெகக்னைசேஷன், இம்ப்ரூவ்ஸ் எமோஷனல் வெல்பீயிங். ஒரு குழந்தையோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் நல்லா டெவலப்டாக இருந்தது அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸில் வந்து நல்லா திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க ஸ்போர்ட்ஸில் திறமை வாய்ந்தவங்களாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சோஷியல் ரெகக்னேஷன்றது நல்லா கிடைக்கும். அவங்க ஒரு பர்சன் சோஷியல் ரெகக்னேஷனோடு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட எமோஷனல் வெல்பீயிங்கிறது டெவலப் ஆகும். நெக்ஸ்ட்டு, லாங்குவேஜ் டெவலப் சப்போர்ட்ஸ் கோஆக்னேட்டிவ் அண்ட் க்ரோத் ஸ்கில்ஸ். லாங்குவேஜ் அப்படிங்கிறது வந்து டெவலப் பண்ண அவங்க அறிவு சார்ந்த மாதிரியும் சரி சமூகத்தோடையும் சரி அவங்களோட ஸ்கில்ஸுங்கிறது டெவலப் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம், a child learning to write develops not only motor skills but also intellectual and academic abilities. ஒரு சைல்டு வந்து எழுத கற்றுக்குறாங்க அப்படின்றது அவங்களோட அறிவை மட்டும் வளர்க்காமல் அவங்களோட அகடாமிக் அபிலிட்டிஸுமே வந்து வளர்ச்சி அடைய செய்யும். எஜுகேஷனல் இம்பேக்ட். கல்வி சார்ந்த தாக்கம் என்ன அப்படின்னா, அண்டர்ஸ்டாண்டிங் சைல்டு டெவலப்மெண்ட்ஸ் ஹெல்ப் எஜுகேட்டர்ஸ் யூஸ் ஏஜ் அப்ரோப்ரியேட் டீச்சிங் மெத்தட்ஸ். ஒரு குழந்தையோட வளர்ச்சியை புரிஞ்சுக்கிறதுக்கு டீச்சர்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சரியான வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட டீச்சிங் மெத்தட்ஸை சூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட இம்பாக்ட்ஸ் என்ன அப்படின்னா, ப்ரீ ஸ்கூல் சில்ட்ரன் லேர்ன் பெஸ்ட் த்ரூ ப்ளே அண்ட் ஆக்டிவிட்டீஸ். அதாவது சின்ன எஜுகேஷன்ஸ் பிள்ளைங்க, கிண்டர் கார்டன்ஸ், ப்ரீ ஸ்கூல்ஸ் பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களோட விளையாடுறது மூலியமாகவும் அவங்களோட செயல்பாடுகள் மூலியமாகவும் அவங்க வந்து நல்லா கற்றுப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த லெக்சர்ஸும் தேவை கிடையாது. ஸ்கூல் ஏஜ்டு சில்ட்ரன்ஸ் கேன் ஹேண்டில் லாஜிக்கல் ரீசனிங்ஸ். இந்த மாதிரி சின்ன வயசு குழந்தைங்க ஸ்கூல் ஏஜ்டு சில்ட்ரன்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க லாஜிக்கல் ரீசனிங்காக, அதாவது லாஜிக்கல் படி அவங்க வந்து அவங்களோட லேர்னிங்கை கற்றுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம், டீச்சிங் அல்ஜிப்ரா டு a 5-year-old இஸ் ineffective பட் யூஸிங் டாய்ஸ் டு டீச் கவுண்டிங் இஸ் சூட்டபிள். ஒரு 5 வயசு குழந்தைக்கு போயிட்டு நம்ம அல்ஜிப்ரா நடத்துகிறோம் அப்படின்னா அதனால் எந்த யூஸுமே இருக்காது. அதுக்கு பதிலாக அந்த குழந்தைகிட்ட ஒரு பேப்பரோ பென்னோ கொடுத்து இல்லை இதை எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணு அந்த மாதிரி சொல்லி கற்றுக் கொடுக்கலாம். நெக்ஸ்ட், தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.